வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸில் முக்கியமான ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிறது வந்து இந்த என்ஜின் ஆயில். இந்த என்ஜின் ஆயிலையும் நிறைய கம்பெனிஸ் என்ஜின் ஆயில் இருக்குது, நிறைய டைப்ஸ் ஆஃப் என்ஜின் ஆயில்ஸும் இருக்குது. நம்மளில் பல பேர் எந்த என்ஜின் ஆயில் நம்மளோட வெஹிக்கிளுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்மளில் பல பேர் கடையில் தர என்ஜின் ஆயிலையே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி யூஸ் பண்ணுறதால என்ஜினோட மெயின்டெனன்ஸுக்கு கண்டிப்பாக பாதிப்பு இருக்குது. ஸோ என்ஜின் ஆயில் எதுக்கு யூஸ் பண்ணுறோம், எந்த என்ஜின் ஆயில் யூஸ் பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். என்ஜின் ஆயில் வந்து என்ஜின் லுப்ரிகேஷனுக்காக யூஸ் பண்ணுறோம், அதாவது உராய்வு நீக்கம். ரெண்டு மேற்பரப்புகள் ஒன்றை ஒன்று உரசும் போது வந்து வெப்பம் அடையும், அதே வேளை தேய்வடையும். இதை தடுக்கிற செயற்பாடு தான் இந்த லுப்ரிகேஷன் அல்லது உராய்வு நீக்கம் அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் என்ஜினோட வெப்பத்தையும் குறைக்குது, என்ஜினை க்ளீனாகவும் வச்சிருக்குது. என்ஜின் ஆயிலில் வந்து 3 வகையான என்ஜின் ஆயில் இருக்குது. முதலாவது வந்து மினரல் ஓ கன்வென்ஷனல் ஆயில் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது வந்து சிந்தட்டிக் ஓ ஃபுல்லி சிந்தட்டிக். மூணாவது வந்துட்டு செமி சிந்தட்டிக் ஓ சிந்தட்டிக் பிளெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மினரல் ஆயில் அப்படின்னு சொல்கிறது வந்து கச்சா எண்ணெயிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு, அதாவது க்ரூட் ஆயிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு 20 to 25% வந்து அடிக்டிவ்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆயில் கொஞ்சம் திக்காக இருக்கும். அதே வேளை இந்த ஆயிலோட மூலக்கூறு வந்து ஒன்று பெருசு ஒன்று சின்னன் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு சீரற்ற நிலையில் காணப்படும். இந்த ஆயிலால் வந்து சின்ன சின்ன இடத்துல போயிட்டு லுப்ரிகேட் பண்ண முடியாது. அதாவது சின்ன சின்ன இடங்களுக்குள்ளே இந்த ஆயில் போய் வந்து உராய்வு நீக்கம் பண்ணாது. அதனால் என்ஜினில் ஒரு ஸ்மூத்னஸ் ஒன்று இருக்காது. இந்த ஆயில் வந்து ஹெவி டியூட்டி வெஹிக்கிள்ஸுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதே வேளை ஆரம்ப காலத்தில் வந்த கார்ஸ், ஆரம்ப காலத்தில் வந்த வெஹிக்கிள்ஸுக்கும் இந்த ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து சிந்தட்டிக் ஆயில். இந்த சிந்தட்டிக் ஆயில் அப்படின்னு சொல்கிறது வந்து கச்சா எண்ணெயிலேருந்து அட்வான்ஸ் ரீஃபைண்டிங் ப்ராசஸ் மூலமாக கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி பிரிச்செடுப்பாங்க. அப்படி பிரிச்செடுத்த பிறகு வளமையாக 20 to 25% வந்து அடிக்டிவ்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆயிலில் ஸ்பெஷாலிட்டி பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஆயில் மினரல் ஆயிலை விட கொஞ்சம் திக்னஸ் குறைவாக இருக்கும். அதே வேளை இதோட மூலக்கூறுலாம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். பிகாஸ் இவங்க கெமிக்கல் ரியாக்ஷனுக்கு உட்படுத்தி எடுத்ததால் இந்த மூலக்கூறெல்லாம் ஒரே அளவில் இருக்கிறதால வந்து என்ஜின் ஒர்க் பண்ணும்போது என்ஜினுக்குள்ள ஒரு ஸ்மூத்னஸ் ஒன்று இருக்கும். அதே வேளை சின்ன சின்ன இடங்களுக்கும் போயிட்டு இந்த ஆயிலால் வந்து லுப்ரிகேட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆயிலால் வந்து அதிக அளவு ஹீட்டை தாங்க முடியும். அடுத்து வந்துட்டு செமி சிந்தட்டிக் ஆயில். இந்த செமி சிந்தட்டிக் ஆயில் அப்படின்னு சொல்கிறது வந்து மினரல் ஆயிலும் சிந்தட்டிக் ஆயிலும் 2 ஆயிலும் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது மினரல் ஆயில் ஒரு 60%, சிந்தட்டிக் ஆயில் ஒரு 40%. அப்படி வந்து ஒரு கம்பெனிஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து 2ஐயும் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ எந்த ஆயில் யூஸ் பண்ணால் வந்து நல்லது அப்படின்னு சொல்லி மெயினான வித்தியாசங்களை சொல்லிடுறேன். இந்த சிந்தட்டிக் ஆயில் ஓ ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில், இந்த ஆயில் வந்து மற்ற ஆயில்ஸை விட வந்துட்டு பாவனை காலம் அதிகம். அதாவது நம்ம குறிப்பிட்ட ஒரு கிலோமீட்டருக்கு அப்புறம் வந்து ஆயிலை மாற்றுவோம், ஆயிலை சேஞ்ச் பண்ணுவோம். ஏன்னு சொன்னால் அதோட விஸ்காசிட்டியை இழந்துடும், பாகுத்தன்மை, அதோட அந்த வலுவழுப்பு தன்மையை வந்து அந்த ஆயில் இழந்துடும். அதனால் வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு பிறகு ஆயிலை மாற்றுவோம். அந்த காலம் மினரல் ஆயிலை விட வந்து சிந்தட்டிக் ஆயிலுக்கு வந்து அதிகம். அதே வேளை சிந்தட்டிக் ஆயில் வந்து மினரல் ஆயிலை விடவும் செமி சிந்தட்டிக் ஆயிலை விடவும் 2-3 மடங்கு விலை அதிகம். ஆனால் சிந்தட்டிக் ஆயில் யூஸ் பண்ணுறது நல்லது. இந்த செமி சிந்தட்டிக் ஆயில் வந்து 2க்கும் இடைப்பட்ட ஒரு காஸ்ட்டில் இருக்கும். மினரல் ஆயிலுக்கும் சிந்தட்டிக் ஆயிலுக்கும் 2க்கும் இடைப்பட்ட காஸ்ட்டில் இருக்கும். அப்போ நான் வந்து அவ்வளோ காசு கொடுத்து வந்து சிந்தட்டிக் ஆயில் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், உங்களோட வெஹிக்கிளோட சிசி அதிகமாக இருந்தாலும், உங்களோட என்ஜின் வந்து ஹை பர்ஃபார்மன்ஸ் என்ஜினாக இருந்தாலும் அதுக்கு வந்துட்டு சிந்தட்டிக் ஆயில் யூஸ் பண்ணுறது நல்லது. சிந்தட்டிக் ஆயில் யூஸ் பண்ண சொல்லித்தான் கம்பெனியாலையும் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. சிசி குறைஞ்ச என்ஜின் ஒரு 100 சிசி 150 சிசி என்ஜின்ஸுக்கு வந்து செமி சிந்தட்டிக் ஆயில் யூஸ் பண்ணலாம். பட் இருந்தாலும் உங்களோட வாகனம் வந்து புது என்ஜினாக இருந்துச்சுன்னு சொன்னால் வந்து அதுக்கு ஒரு குறிப்பிட்ட 5000 கிலோமீட்டரோ 10,000 கிலோமீட்டரோ அது வரைக்கும் என்ஜினோட பாகங்கள் இசைவாக்கம் அடைய மட்டும் சிந்தட்டிக் ஆயில் யூஸ் பண்ணுறது நல்லது. அதுக்கு அப்புறமா செமி சிந்தட்டிக் ஆயிலுக்கு மாறிக்கொள்ளலாம். ஆனால் சிந்தட்டிக் ஆயில் ரெக்கமெண்ட் பண்ண என்ஜின்ஸுக்கு கண்டிப்பாக சிந்தட்டிக் ஆயில் தான் யூஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களோட காரோ பைக்கோ சர்வீஸுக்கு கொண்டு போகிறீங்கன்னு சொன்னால் மெக்கானிக் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக பாருங்கள். சிந்தட்டிக்கா, செமி சிந்தட்டிக்கா, மினரல் ஆயிலா, 3 ஆயிலில் எது யூஸ் பண்ணுறதுன்னு பாருங்கள். சில மெக்கானிக்ஸ் வந்துட்டு சர்வீஸ் காஸ்டெல்லாம் கட்டுப்படியாகணும் அப்படின்றதுக்காக மினரல் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து வந்து இந்த ஆயிலில் வந்து SAE 10W30 20W50 அப்படின்னு சொல்லி நம்பர் இருக்கும். அந்த நம்பர் எதுக்கு அப்படின்னு சொல்கிறது அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸ்டே டியூன்.